ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது 10th ஸ்டாண்டர்ட் தமிழ். அதில் வந்துட்டு இயல் 1 அமுத ஊற்று அப்படின்ற லெசன் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரீடிங் தான் இருக்கும். புதுசாக படிக்கிறீங்களா, ரிவிஷன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் வந்துட்டு தமிழ் புக்கு எடுத்து வச்சுக்கோங்க. 10th ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கு, இந்த ரீடிங்கை கேளுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே, மொழி அப்படின்ற இதில் உள்ளது அமுத ஊற்று பார்க்கலாம். இது வந்து தமிழ் எழுத்துக்களில் ஊர் பெயர்கள் பொறிக்கப்பட்ட பண்டைய காசுகள். சரியா? தமிழ் எழுத்தில் காசில் வந்து ஊர் பேர் பொறிச்சிருக்காங்க, அதான் அந்த காசுகள். வருங்க, மதுரை, தென் என்னது இருக்குது, புதுச்சேரியா, ஃபுல்லாக தெரியல அது. ஸோ அந்த மாதிரி தமிழில் வந்துட்டு ஊரோட பெயர்களை பொறிச்சிருக்காங்க, இல்லை சிம்பிள் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி. ஓகேவா? சுயிரு. ஓகே ஓகே கற்றல் நோக்கங்கள் பார்க்கலாம். தமிழ் மொழியின் செழுமை குறித்து ஆற்றலுடன் உரையாற்றுதல். தமிழ் மொழியின் செழுமை குறித்து ஆற்றலுடன் உரையாற்றுதல். மொழியில் உள்ள வகைப்படுத்தப்பட்ட சொல்வளங்களை சொற்களின் வாயிலாக பேச்சிலும் எழுத்திலும் இடமறிந்து கையாளுதல். உரைநடையில் உள்ள அணிநலன்களை உள்வாங்கிக் கொண்டு நயமிகு தொடர்களை உருவாக்கி வெளிப்படுத்துதல். மொழி தனித்துவம் தொடர்ந்தும் பொருள் தரும் நுட்பத்தை அறிந்து பயன்படுத்துதல். சொல்லாக்க விதிமுறைகளை அறிந்து புதிய சொற்களை உருவாக்குதல். ஓகேவா? கவிதை பிழை பார்க்கலாம். மொழி அன்னை மொழி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நுழைமுன் பார்க்கலாம். சின்ன குழந்தையின் சிரிப்பும் மாணவள், பழுத்த நரையின் பட்டறிவு மாணவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்குரிய அவள் பெருமையை போற்றுவோம். அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவோமே, செப்பரிய நின்பெருமை. செந்தமிழே உள்ளுயிரே, செப்பரிய நின்பெருமை என் தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரைவிக்கும், முந்தை தனி புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும், உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தா மரை தேனை குடித்த சிறகார்த்த அத்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. இது வந்து கனிச்சாறுல உள்ளது. ஓகேவா? அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாடலின் பொருள். அன்னை மொழியே அழகு நிறைந்த செழுந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட மண்ணுலக பேரரசே, பாண்டிய மன்னனின் மகளே, திருக்குறளின் பெருமைக்குரியவளே, 10 பாட்டே 8 தொகையே 11 கீழ்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, பொங்கியிடும் நினைவுகளால் தலைபணிந்து வாழ்த்துகின்றோம். செழுமைமிக்க தமிழே எமக்குயிரே, சொல்லுதற்குரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறு தான் விரிந்துரைக்கும், பழம்பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்கு பற்றுணர்வை எழுப்புகின்றன. என் தமிழ் மொழியே, வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம். பாக்ஸ் இருக்குது. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். சச்சிதானந்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் நூல்வெளி பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து கனிச்சாறுல தொகுதி 1 உள்ள தொகுப்புலேருந்து இந்த 2 தலைப்புலையும் உள்ள பாடல்கள், தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும், அந்த 2 பாடல்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தென்மொழி தமிழ் சிட்டு இதழ்களோட வாயிலாக வந்து தமிழ் உணர்வை வந்து உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவர் வந்துட்டு துரைமாணிக்கம் அப்படின்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். இவர் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகுப்புகுவஞ்சி, பள்ளிப்பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ளது. தமிழுக்கு கருவூலம் எதுன்னு சொல்கிறாங்க? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. சரியா? தமிழுக்கு கருவூலம்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை. அது யார் எழுதுனது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கான். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இந்த மேல் சொன்ன நூல்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. ஓகேவா?
அப்புறம் ஒரு 8 தொகை பற்றின ஒரு பாடல். நற்றினை நல்ல குறுந்தொகை 500 ஒத்த 10 ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் களியோடு அகம்புறம் என்று இத்திறந்த 8 தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு உரைநடை உலகம் மொழி தமிழ்ச்சொல் வளம். எழுதினவர் யார் அப்படின்னா தேவநேய பாவனர். ஓகேவா? தமிழ்ச்சொல் வளம் எழுதினவர் வந்துட்டு தேவநேய பாவனர். நுழைமுன் பார்க்கலாம். தமிழ்ச்சொல் வளம் தேவநேய பாவனர். ஓகேவா? பாவாணர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். என்ன வளம் இல்லை என்று எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்டு இலங்குகிறது நம் செந்தமிழ் மொழி. அனைத்து வளமும் உண்டென்று விடை பகர்கிறது தமிழ்ச்சொல் வளம். ஓகேவா? சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் தலைச்சிறந்ததாகும். தமிழல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருள் பல சொல்லால் வரிசைகள் அவற்றில் இல்லாக்குறை எந்த தமிழறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பான உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ள என்கிறார் கால்டுவெல். கால்டுவெல்ன்றவர் திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் எழுதினவர். தமிழ்ச்சொல் வளத்தை பல துறைகளிலும் காணலாமெனும் இங்கு பயிர் வகை சொற்கள் மட்டும் சிறப்பாக எடுத்து காட்டப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு அடிவகை. ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள். தாள் அப்படின்னா எது அப்படின்னா நெல் கேழ்வரகு முதலியவற்றின் அடி. தண்டு அப்படின்னா கீரை வாழை முதலியவற்றின் அடி. தாள்னா நெல் கேழ்வரகு அதோட அடி. தண்டு அப்படின்னா கீரை வாழை அதோட முதலியவற்றின் அடி. கோல் அப்படின்னா நெட்டி மிளகாய் செடி முதலியவற்றின் அடி. கோல் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா நெட்டி மிளகாய் செடி இருக்குல்ல அதோட அடியை வந்து கோல் அப்படின்னு சொல்கிறாங்க. தூறு அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா குத்துச்செடி புதர். குத்துச்செடியாக இருக்குது இல்லை புதராக இருக்குன்னா அதை வந்து அதோட அடியை வந்து தூர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இங்கே வந்து இதெல்லாம் டயக்ராமாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது தட்டு அல்லது தட்டை அப்படின்றது என்னென்னா கம்பு சோளம் முதலியவற்றின் அடி. கம்பு சோளம்லாம் இருக்குல்ல அதோட அடியை வந்து தட்டு அல்லது தட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. களி அப்படின்னா கரும்பின் அடி. கரும்பு இருக்கு இல்லையா அதோட அடியை வந்துட்டு களி அப்படின்னு சொல்கிறாங்க. மூங்கிலின் அடி. மூங்கில் இருக்குல்ல அதோட அடியை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா கழை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மூங்கிலோட அடியை கழை அப்படின்னு சொல்கிறாங்க. புளி வேம்பு அதோட அடி வந்துட்டு அடி அப்படின்னு சொல்கிறாங்க. புளி வேம்பு புளிய மரம் வேப்ப மரம் அதோட அடி என்னதானா அடி தான் அதுக்கு பேரா. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கிளைப்பிரிவுகள். தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள். அடியை பற்றி பார்த்துட்டோம். அப்போ அடுத்து அந்த அடியிலேருந்து பிரிஞ்சு செல்கிற பிரிவுகள் கிளைன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம் ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பேருன்ட்டு. கவை அப்படின்னா அடிமரத்து நின்று பிரியும் மாபெரும் கிளை. கவைனா என்ன அப்படின்னா அடிமரம் இருக்குல்ல அதுலேருந்து பிரிகிற பெரிய கிளை தான் வந்துட்டு கவை அப்படின்றது. கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னா கவையின் பிரிவு. இப்போ பிரிஞ்சு வந்துச்சுல ஒரு கவை அடிமரத்துலேருந்து அதோட பிரிவு தான் கொம்பு அல்லது கொப்பு. சரியா? கிளை அப்படின்னா கொம்பின் பிரிவு. அந்த கொம்போட பிரிவு இருக்கு இல்லையா அதுதான் கிளை. அந்த கிளை இப்போ பார்த்தோம்ல அதோட பிரிவு வந்துட்டு சினை. சரியா? சினைன்றது கிளையோட பிரிவு. அப்புறம் அந்த சினை இப்போ படித்தோம்ல அதோட பிரிவு வந்து போத்து. போத்தோட பிரிவு குச்சியோட பிரிவு இணுக்கு. இது எப்படி எழுதலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அடி அப்புறம் கவை அப்புறம் கொம்பு அல்லது கோப்பு அப்புறம் வந்துட்டு கிளை அப்புறம் சினை அப்புறம் போத்து அப்புறம் குச்சி அப்புறம் இணுக்கு இப்படி எழுதலாம். ஓகேவா? அடியிலேருந்து. நெக்ஸ்ட்டு காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். நெக்ஸ்ட்டு காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காய்ஞ்சு போன அடி இருக்கு இல்லையா பார்த்தோம் இல்லையா அந்த அடி வந்து காஞ்சு போனாலோ இல்லை கிளை காஞ்சாலோ அதோட பெயர் பெறுதல் என்ன பெயராக மாறுது அப்படின்ட்டு. காய்ந்த தாவரத்தோட பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள் பார்க்கலாம். சுள்ளி அப்படின்னா காய்ந்த குச்சி. இப்போ வந்துட்டு குச்சின்னு ஒன்று பார்த்தோம்ல கிளை பிரிவில் அந்த காஞ்சு போன குச்சியை வந்துட்டு சுள்ளி அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அப்புறம் வந்துட்டு விறகுன்னா காய்ந்த சிறுகிளை. காஞ்சு போன சின்ன கிளை இருக்கு இல்லையா அதை தான் விறகுன்னு சொல்கிறோம். சரியா? வெங்களி அப்படின்னா காய்ந்த களி. காஞ்சு போன களி இருக்கு இல்லையா களினா எதில் இருக்குதுன்னு சொன்னோம் கரும்பில் இருக்கிற அடிப்பகுதி அதான் களி. அது காஞ்சு போய் இருந்துச்சுன்னா அதை வெங்கழி அப்படின்னு சொல்கிறோம்.
கட்டை அப்படின்னா என்னென்னா காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். மேலே பார்த்தோம்ல ஃபஸ்ட்டு கவை கொம்பு, அதுக்கு மேலே அடி, அது அடி கவை கொம்புன்னு பிரிஞ்சிச்சா, அது 3 காஞ்சு போயிருந்துச்சுன்னா அதுதான் கட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? நெக்ஸ்ட்டு இலை வகை. தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்கள். இலை அப்படின்றது ஃபஸ்ட்டு புளி வேம்பு முதலியவற்றின் இலை. புளிய மரம் வேப்ப மரம் இருக்குல்ல, அதோட இலைகளை இலைன்னு சொல்கிறாங்க. சரியா? தாள் அப்படின்னா நெல் புல் முதலியவற்றின் இலை. நெல் புல் இதிலலாம் இலை இருக்குல்ல, அதை தாள் அப்படின்னு சொல்கிறாங்க. தோகை அப்படின்றது சோளம் கரும்பு முதலியவற்றின் இலை. சோளம் கரும்பு அதோட இலையெல்லாம் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா தோகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓலை அப்படின்னா தென்னை பனை முதலியவற்றின் இலை. தென்னை மரம் பனைமரம்லாம் இருக்குல்ல, அதோட இலைகளை என்னன்னு சொல்கிறாங்கன்னா இலைன்னு சொல்லக்கூடாது, ஓலை அப்படின்னு சொல்கிறாங்க. காய்ந்த தாளும் தோகையும். சண்டுன்னா என்னென்னா காய்ந்த தாளும் தோகையும். இப்போ தாள்னு பார்த்தோம்ல, அந்த தாள்ன்றது எது? நெல் புல் அதோட இலை. அப்புறம் தோகைனா என்ன சொன்னோம்? சோளம் கரும்பு அதோட இலை. இது எல்லாத்தையும் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா சண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாள் தொகையோட காஞ்சு போயிருச்சு அப்படின்னா சண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? நெல் புல் சோளம் கரும்பு இதோட இலைகள் காஞ்சிருச்சுன்னா சண்டு. சருகு அப்படின்னா காய்ந்த இலை. சருகுனா என்ன அப்படின்னா காஞ்சு போன இலையை தான் சருகு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கொழுந்து வகை. தாவரத்தோட நுனிப்பகுதிகளை குறிக்கும் சொற்கள். கொழுந்துனா என்னது? தாவரத்தோட நுனிப்பகுதியை குறிக்கிறது தான் கொழுந்து. சரியா? ஃபஸ்ட்டு துளிர் அல்லது தளிர். துளிர் அல்லது தளிர் அப்படின்னா நெல் புல் முதலியவற்றின் கொழுந்து. நெல் புல் அதோட கொழுந்து இருக்குது இல்லைங்களா, அதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா துளிர் அல்லது தளிர் அப்படின்னு சொல்கிறாங்க. முறி அல்லது கொழுந்து. முறி அல்லது கொழுந்துனா புளி வேம்பு முதலியவற்றின் கொழுந்து. புளிய மரம் வேப்ப மரம்லாம் இருக்குல்ல, அதோட கொழுந்தை என்னன்னு சொல்கிறாங்கன்னா முறி அல்லது கொழுந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சோளம் கரும்பு. சோளம் கரும்பு தென்னை பனை இதெல்லாம் இருக்குல்ல, அதோட கொழுந்தை குருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. குருத்துனா என்னது? சோளம் கரும்பு தென்னை பனை இதோட கொழுந்து. அப்புறம் கொழுந்தாடை அப்படின்னா கரும்பின் நுனிப்பகுதி. கரும்பு இருக்கு இல்லையா, அதோட நுனிப்பகுதியை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா கொழுந்தாடை. நுனிப்பகுதியை கொழுந்தாடைன்னு சொல்லுவாங்க. சரியா? கரும்போட கொழுந்து என்னது? குருத்து தான். பட் கரும்போட நுனிப்பகுதியை கொழுந்தாடை. இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். கரும்போட நுனிப்பகுதி கொழுந்தாடை, கரும்போட கொழுந்து குருத்து. நெக்ஸ்ட்டு பூவின் நிலைகள். இப்போ என்ன பார்த்தோம்? கிளை அடிவகை பார்த்தாச்சு, கிளை பிரிவு பார்த்தாச்சு, அந்த அடியும் இலையும் கிளையும் காஞ்சிருச்சுன்னா என்னென்னு பார்த்தாச்சு, இலை வகை பார்த்தாச்சு, கொழுந்து வகை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பூவின் நிலைகள் பார்க்க போகிறோம். பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள். ஃபஸ்ட்டு அரும்பு அப்படின்னா பூவின் தோற்று நிலை. பூ ஃபஸ்ட்டு உருவாகுதுல, அதான் அரும்பு அப்படின்னு சொல்கிறது. போது அப்படின்னா பூ விரிய தொடங்கும் நிலை. போது அப்படின்னா என்னது? பூ விரிய ஆரம்பிக்குது, அந்த நிலை தான் போது அப்படின்றது. மலர் அப்படின்னா ப்ராக்கெட்டில் அலர்னு கொடுத்துருக்காங்க. மலர் அல்லது அலர்னு சொல்லலாம். ரெண்டுமே பூவோட மலர்ந்த நிலை. மலர் அல்லது அலர்னு சொன்னால் பூவோட மலர்ந்த நிலை தான் மலர் அலர் அலர் அப்படின்னு சொல்கிறாங்க. வி அப்படின்னா மரஞ்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை. மரம் செடியெலாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து அந்த பூ கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அதான் வி. செம்மல்னால் பூ வாடின நிலை, வாடி போய் இருந்துச்சு அப்படின்னா அது செம்மல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு யார் இவர்? தமிழாசிரியர், நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர், சொல்லாராய்ச்சியில் பாவலரும் வியந்த பெருமகனார், திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்திருப்பவர், பாவலர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர், தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர், தமிழ்வழி திருமணங்களை நடத்தி வருபவர், விழிகளை இழக்க நேரிட்டாலும் கூட தாய் தமிழனை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர், அதற்காக தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். இன்றளவும் இவ்வாறே எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழை நல்கி வருபவர். பற்பல நூல்களை எழுதியிருப்பினும் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலியன இவர்தம் தமிழ் பணியை தரமுயர்த்திய நல்முத்துகள். அவர்தான் உலகப் பெருந்தமிழர் தமிழ் திரு இரா இளங்குமரனார். ஓகேவா? இளங்குமரனார் பற்றினது அந்த பாக்ஸு. நெக்ஸ்ட்டு இரா இளங்குமரனார். நெக்ஸ்ட்டு பிஞ்சு வகை பார்க்கலாம். தாவரத்தோட பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் பெயர் சொற்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு பூம்பிஞ்சு, பூவோட பிஞ்சு, பூவோடு கூடிய இளம் பிஞ்சு தான் பூவோட சேர்த்த இளம் பிஞ்சு தான் பூம்பிஞ்சு அப்படின்றது. நெக்ஸ்ட்டு
பிஞ்சு அப்படின்னா இளம் காய். பிஞ்சுன்றது எதை சொல்கிறாங்க? ரொம்ப இளம் காயை வந்து பிஞ்சுன்னு சொல்கிறாங்க. வடு அப்படின்னா மாம்பிஞ்சு, மாங்காயோட பிஞ்சு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வடு அப்படின்னு சொல்கிறாங்க. மூசு அப்படின்னா பலாப்பிஞ்சு, பலாப்பழம் இருக்குல்ல அதோட பிஞ்சு வந்துட்டு மூசு அப்படின்னு சொல்கிறாங்க. கவ்வை அப்படின்னா எள் பிஞ்சு, எள் இருக்கு இல்லையா அதோட பிஞ்சு வந்துட்டு எள் செடியோட பிஞ்சை வந்து கவ்வை அப்படின்னு சொல்கிறாங்க. குறும்பை அப்படின்னா தென்னை பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு. தென்னை மரம் பனைமரம்லாம் இருக்கு இல்லையா அதோட வந்துட்டு இளம் பிஞ்சை வந்துட்டு குறும்பை அப்படின்னு சொல்கிறாங்க. முட்டுக்குறும்பை அப்படின்னா சிறு குறும்பை. இந்த முட்டுக்குறும்பைனா என்ன அப்படின்னா சிறு குறும்பை. இளநீர் அப்படின்னா முற்றாத தேங்காய். இளநீர்னா என்னது? தேங்காய் வந்து முத்தலை இளநியாக இருக்குது, அதான் வந்துட்டு இளநீர், முற்றாத தேங்காய். நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு. ரொம்ப குட்டியாக இருக்கிற அந்த பாக்கு வந்துட்டு இளம் பாக்கு வந்துட்டு நுழாய். குட்டியில் ஸ்டார்ட் ஆகுது காய்க்கிறதுக்கு, ஸோ அந்த பாக்கு வந்து நுழாய். கருக்கல் அப்படின்னா இளநெல், அந்த இளநெல்லை வந்துட்டு கருக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. கச்சல்னால் வாழை பிஞ்சு, வாழை இருக்கு இல்லையா அதோட பிஞ்சை வந்துட்டு கச்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு குலை வகை பார்க்கலாம். தாவரங்களின் குலை வகைகளை குறிப்பதற்கான காய்களையோ கனிகளையோ சொற்கள், அதாவது தாவரங்களோட குலை வகைகளை குறிப்பதற்கான சொற்கள். குலை வகைனா என்னென்ன வரும்? காய் கனி அது ஓகேவா பார்க்கலாம். கொத்து அப்படின்னா அவரை துவரை முதலியவற்றின் குலை. அவரை துவரைலாம் இருக்கு இல்லையா அதோட குலையை வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா கொத்து அப்படின்னு சொல்கிறாங்க. குலை அப்படின்னா கொடி முந்திரி போன்றவற்றின் குலை. கொடி முந்திரி இருக்குல்ல அதோட குலையை வந்துட்டு அதோட அந்த குலையாக இருக்குள்ள கொடி முந்திரி அதை வந்து குலை அப்படின்னே சொல்கிறாங்க. அதே தான். தாறு அப்படின்னா வாழைக்குலை. வாழைத்தார் இருக்கு இல்லையா வாழை வந்துட்டு அதோட குலை, அதோட அந்த கொத்தாக இருக்கிறத வந்துட்டு தாறு அப்படின்னு சொல்கிறாங்க. கதிர்னா கேழ்வரகு சோளம் முதலியவற்றின் கதிர். கேழ்வரகு சோளம் அதெல்லாம் இருக்கு இல்லையா அதோட கதிரை வந்துட்டு கதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அழகு அல்லது குரல், நெல் திணை முதலியவற்றின் கதிர். நெல் திணைலாம் இருக்குல்ல அதோட கதிரை வந்துட்டு அழகுன்னு சொல்கிறாங்க அல்லது குரல் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகு கிடையாது, அழகு. அழகு அல்லது குரல்னு நெல் திணை ஆகியவற்றின் கதிரை சொல்கிறாங்க. சீப்பு அப்படின்னா வாழைத்தாற்றின் சீப்பு. வாழைத்தார் இருக்குல்ல அதோட சீப்பை தான் சீப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கெட்டுப்போன காய்கனி வகை. கெட்டுப்போன காய்க்கும் கனிக்கும் தாவரத்திற்கேற்ற வழங்கும் சொற்கள். கெட்டு போயிடுச்சு ஒரு காயோ கனியோ, அதுக்கு என்ன பேர்? சோம்பல் அப்படின்னா நுனியில் சுருங்கிய காய். நுனி இருக்குல்ல அந்த நுனியில் அப்படியே ஒரு காய் சுருங்கி போயிருக்குதுன்னா சோம்பல்னு சொல்கிறாங்க. சிவியல்னா சுருங்கிய பழம். சிவியல்னால் என்னது? அந்த பழம் வந்து சுருங்கி போயிருந்துச்சுன்னா அது சிவியல். சொத்தைனா புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி. புழு பூச்சி ஒரு காயை வந்து புழு பூச்சி அப்படியே அரிச்சிருச்சு, அதுதான் வந்து சொத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. வெம்பல் அப்படின்னா சூட்டுனால் பழுத்த பிஞ்சு. ஒரு பிஞ்சு பட் ஆனால் அப்படியே சூட்டுனால அப்படியே பிஞ்சிலேயே அப்படியே பழுத்துருச்சு அதை வந்து வெம்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா. அழியல் அப்படின்னா குழு குளுத்த பழம். அழியல்னால் என்னது? அப்படியே குழு குளுத்து போய் அந்த பழம் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, அதான் அழியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அழுகல் அப்படின்னா குழு குளுத்து நாரிய பழம். குழு குளுத்ததோட அது நாரியே போயிடுச்சு, அதை கையால் கூட தொட முடியல, அப்படி இருக்கிறது வந்துட்டு பழமோ இல்லை காயோ குழு குளுத்து நாரிடுச்சு அப்படின்னா அது அழுகல் அப்படின்னு சொல்கிறாங்க. சொண்டு அப்படின்னா பதறாய் போன மிளகாய். சொண்டுனா என்னது? மிளகாய் வந்து பதறா போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது சொண்டு. நெக்ஸ்ட்டு கோட்டான்காய் அல்லது கூகைக்காய் அப்படின்னா கோட்டான் உட்கார்ந்ததுனால கெட்டுப்போன காய், இதை தான் கோட்டாங்காய்ன்னு சொல்கிறோம். அது ஈஸியாக பார்த்துடலாம். பட் கூகைக்காய்னு இதை சொல்கிறாங்க. கோட்டான் உட்கார்ந்ததுனால கோட்டான்காய், இதை வந்து என்னென்னு சொல்கிறாங்க? கூகைக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தேரைக்காய். தேரை உட்கார்ந்ததுனால கெட்டக்காய், அதான் தேரைக்காய். அள்ளிக்காய்னா தேரை அமர்ந்தால் கெட்டக்காய். அள்ளிக்காயும் தேரை அமர்ந்தால் கெட்டக்காய் தான், தேரைக்காயும் தேரை அமர்ந்தால் கெட்டக்காய் தான். உள்ளிக்காய்னா என்னது? தென்னையில் கெட்டக்காய். தென்னை மரத்தில் இருக்கிற காயில் உள்ளிக்காய்ன்னு சொல்லுவோம்ல, அது வந்து தென்னையில் கெட்டக்காய், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பழத்தோல் வகை. பழத்தில் தோல் வகை சரியா. பழங்களோட மேல் பகுதியை குறிக்கும் வழங்கும் சொற்கள் சரியா. ஃபஸ்ட்டு தொளி. தொளினா மிக மெல்லியது. தொளினா அது எப்படி இருக்குமா? அந்த பழத்தோட தோல் ரொம்ப மெல்லியதாக இருந்தால் அது தொளி அப்படின்னு சொல்கிறாங்க. தோல் அப்படின்னா திண்ணமானது. தோலுன்றது எப்படி இருக்குமா? ரொம்ப ஹார்டாக திண்ணமாக இருக்குமா. தோடு அப்படின்னா வன்மையானது. தோடுன்றது எப்படி இருக்குமா? வன்மையாக இருக்குமா. ஓடு அப்படின்னா மிக வன்மையானது, ரொம்ப வன்மையாக இருக்குமா ஓடு அப்படின்றது. ஓடுனா ரொம்ப வன்மையாக இருக்கும். குடுக்கை அப்படின்னா சுரையின் ஓடு. சுரை இருக்குல்ல அதோட ஓடு வந்துட்டு குடுக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டை அப்படின்னா தேங்காய் நெற்றின் மேற்பகுதி. தேங்காய் நெத்து இருக்குல்ல அதோட மேல் பகுதியை மட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. உமி அப்படின்னா நெல் கம்பு முதலியவற்றின் மூடி. நெல் கம்பு இதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் வந்துட்டு மேலே மூடி மாதிரி இருக்குமா, அதைத்தான் உமி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீக்கிட்டு தான் வந்துட்டு அரிசி எடுப்பாங்க. மூடி அப்படின்னா கொம்பை அப்படின்னா வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி.
இப்போ வந்து எப்படி நெல் கம்பு அதோட உமியை வந்துட்டு மூடியை வந்துட்டு உமி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி வரகு கேழ்வரகு அதோட உமியை வந்துட்டு கொம்பைன்னு சொல்கிறாங்க. நெல் கம்பு அதோட மூடி வந்துட்டு உமி, வரகு கேழ்வரகு அதோட உமி வந்துட்டு கொம்பை, அதுக்கும் ஒரு மூடி மாதிரி இருக்கும், அதான் கொம்பை. நெக்ஸ்ட்டு மணி வகை. தானியங்களுக்கு வழங்குகிற பெயர்கள். தானியங்களுக்கு என்னென்ன பெயர்கள்? கூலம் அப்படின்னா நெல் புல், புல்லுனா அதை கம்பு சொல்கிறாங்க, கம்போட புல். ஓகேவா? அப்புறம் நெல், இந்த தானியங்கள்லாம் கூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பயறு, அவரை உளுந்து முதலியவை. அவரை உளுந்து இதெல்லாம் வந்து பயறு வகையில் வரும், பயறுன்னு சொல்லுவாங்க. கடலைனா வேர்க்கடலை, கொண்டைக்கடலை இதெல்லாம் கடலைன்னு சொல்கிறாங்க. விதை அப்படின்னா கத்தரி, மிளகாய் முதலியவற்றின் வித்து. கத்தரி மிளகாலாம் இருக்குல்ல, அதோட வித்து, அதோட விதைகளை என்ன சொல்லுவாங்கன்னா விதை அப்படின்னு சொல்கிறாங்க. காள் அப்படின்னா புளி, காஞ்சிரை, நச்சு மரம் முதலியவற்றின் வித்து. இப்போ புளிய மரம், காஞ்சிரைனா வந்து அது ஒரு நச்சு மரம், அது அதோட வித்து. ஒவ்வொன்றுக்கும் வித்தை தான் விதைன்னு சொல்கிறோம். அதோட வித்தை என்னன்னு சொல்கிறாங்கன்னா காள் அப்படின்னு சொல்கிறாங்க. புளி, காஞ்சிரை, நச்சு மரம் முதலியவற்றின் வித்து வந்துட்டு காள். முத்து அப்படின்னா வந்துட்டு வேம்பு, ஆமணக்கு முதலியவற்றின் வித்து. வேப்ப மரம், ஆமணக்கு அதோட வித்து, அதை வந்து முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட விதையை வந்து முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆக்சுவலி அவங்க விதைன்னு நம்ம சொல்லலை, அவங்க வித்து அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? கொட்டை அப்படின்னா மா, பனை முதலியவற்றின் வித்து. மாமரம், பனைமரம் அதோட வித்து அப்படின்றது என்ன அப்படின்னா இதை வந்து கொட்டை. சரியா? கொட்டைன்னு சொல்கிறாங்க. தேங்காய், தென்னையோட வித்து தேங்காய். சரியா? முதிரை, அவரை, துவரை முதலிய பயிர்கள். அவரை, துவரை இந்த பயிர்கள் எல்லாத்தையும் அதோட வித்து வந்துட்டு முதிரை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பயிர்களை தான் அதில் விதையும், அதுக்குள்ளே தனியாலாம் விதைன்னு இருக்காது. ஸோ அதுதான் முதிரை அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை, துவரை முதலிய பயிர்கள். நெக்ஸ்ட்டு இளம் பயிர் வகை. தாவரங்களோட இளம் பருவத்திற்கான சொற்கள். தாவரங்களோட இளம் பருவத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றது. நாற்று அப்படின்னா நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை. நாற்றுன்னு சொல்கிறோம், அது எதை சொல்கிறோன்னா நெல், கத்தரி இதெல்லாம் இளநிலையில் குட்டியில் வந்து நாற்று அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் கன்று, மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலை. மாமரம், புளிய மரம், வாழை மரம்லாம் மரமாகிறதுக்கு முன்னாடி எப்படி வாங்கிட்டு வருவோம் அப்படின்னா கன்று அப்படின்னு சொல்கிறாங்க. குருத்து, வாழையின் இளநிலை. வாழை இருக்கு இல்லையா, அதோட இளநிலையை என்னென்னு சொல்கிறாங்க? குருத்துன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கன்றுன்னு சொன்னோம் வாழையோட இளநிலையை, இன்னொரு பேர் வந்துட்டு குருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பிள்ளை, தென்னையின் இளநிலை. தென்னை மரம் இருக்குல்ல, அதோட இளநிலையை பிள்ளைன்னு சொல்கிறாங்க. அதாவது தென்னம்பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம்ல அது. இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், இளம் பயிர் வகைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மடலி, நாற்று, பைங்கூழ், நாற்று, கன்று, பிள்ளை இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு குட்டி. குட்டி அப்படின்னா வந்துட்டு விழாவின் இளநிலை. இளம் பயிர் வகையில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது குட்டி. குட்டி அப்படின்றது என்னென்னா விழாவின் இளநிலை. விழா மரம் இருக்குல்ல, அதோட இளநிலை குட்டின்னு சொல்கிறாங்க. மடலி அல்லது வடலி அப்படின்னா பனையின் இளநிலை. பனை மரம் இருக்குல்ல, அதோட இளநிலையை வந்துட்டு மடலி அல்லது வடலின்னு சொல்கிறாங்க. பைங்கூழ் அப்படின்னா நெல், சோளம் முதலியவற்றின் பசும்பயிர். நெல், சோளம் அதோட பசும் பயிர், சின்ன பயிரை வந்துட்டு இளநெல், இது பைங்கூழ் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமானது பார்த்துக்கோங்க, நெல், சோளம் அதோட பசும் பயிர் வந்துட்டு பைங்கூழ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இவ்வளோதான், இதோட நேம்ஸ் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு கண்டிஷன் பார்க்கலாம். இதுகாரும் கூறியவற்றால் தமிழ் சொல் வளமுடையதென்றும் தமிழ்நாடு பொருள் வளமுடையதென்றும் தெளிதின் விளங்கும். தமிழ்னா சொல் வளமுடையதான், தமிழ்நாடுனா பொருள் வளமுடையது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மொழி பொதுமக்களாலும் அதன் இலக்கியம் புலமக்களாலும் அமையப்பெறும். தமிழ் பொதுமக்கள் உயர்ந்த பகுத்தறிவுடையவர். எத்தனையோ ஆராய்ச்சி நடந்து வரும் இக்காலத்திலும் எத்தனையோ மொழிகளினின்று கடன் கொண்ட ஆங்கில மொழியிலும் நூலினும் இலையை குறிக்க லீஃப் என ஒரே சொல் உள்ளது. ஆங்கில நூல்களிலும் வேறு பல வகைகளில் இலைகளை பாகுபாடு செய்தனரே அன்றி தமிழ் பொதுமக்களைப் போல வன்மை மென்மை பற்றி தாள், இலை, தோகை, ஓலை என பாகுபாடு செய்தாரில்லை. இத்தகைய பாகுபாடு ஏனைய உறுப்புகளுக்குள்ளும் செய்யப்பட்டது முன்னர் காட்டப்பட்டது. நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு எத்துணை பொருள் வளமுடையது என்பது அதன் விளைபொருள் வகைகளை நோக்கினாலே விளங்கும். பிற நாடுகளில் உள்ள கூலங்களெல்லாம் சிலவாகவும் சில்வகைப்பட்டனவாகவும் இருக்க தமிழ்நாட்டில் உள்ளவையோ பலவாகவும் களிப்பல வகைப்பட்டனவாகவும் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக கோதுமையை எடுத்துக்கொள்ளின் அதில் சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வார் கோதுமை முதலிய சில வகைகளே உண்டு. ஆனால் தமிழ்நாட்டு நெல்லிலோ செந்நெல்,
வெண்ணெல் கார்நெல் என்றும் சம்பா மட்டை கார் என்றும் பல வகைகள் இருப்பதுடன் அவற்றுள் சம்பாவில் மட்டும் ஆவிரம் பூச்சம்பா ஆனைக்கொம்பன் சம்பா குண்டு சம்பா குதிரைவாலி சம்பா சிறுமணி சம்பா சீரக சம்பா முதலிய 60 உள்வகைகள் உள்ளன. 60 உள்வகைகள் சம்பாவில் இருக்குது. இவற்றோடு வரகு காடைக்கன்னி குதிரைவாலி முதலிய சிறு கூலங்கள் தமிழ்நாட்டிலன்றி வேறெங்கும் விளைவதில்லை. தமிழ்நாட்டுள்ளும் தென்னாட்டிலேயே அவை விளைகின்றன. பழங்காலத்தில் விளைந்த அளவு பொன்னும் மணியும் முத்தும் பவளமும் இன்று விளையாவிடினும் அருமையான கூலங்களும் சிறு கூலங்களும் இன்றும் தென்றமிழ் நாட்டில் விளைந்து வருவது கண்கூடு. ஓகேவா? ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்களின் அறிவொழுக்கங்களும் அமைந்திருக்கும். நாட்டின் தனிப்பெரும் வளத்தினாலேயே பண்டை தமிழ் மக்கள் தனிப்பெரும் நாகரிகத்தை உடையவராக இருந்திருக்கின்றனர் என அறிக. திருந்திய மக்களை மற்ற உயிரினின்றும் பிரித்து காட்டுவது மொழி ஆதலின் அதுவே ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கும் சிறந்த வழியாகும். பொருளை கூர்ந்து நோக்கி நுண்பாகுபாடு செய்து அவற்றிற்கேற்ப பொருட்சொற்களும் நுண்பொருட்சொற்களும் அமைந்து கொள்வது சிறந்த மதிநுட்பமும் பண்பாடும் உடைய மக்கட்கே இயலும். நெக்ஸ்ட்டு மேலே ஒரு பாக்ஸ் இருக்குது, பார்த்துடலாம். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே. மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழியே தமிழே. சரியா? உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே. மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழி தமிழ். பன்மொழி புலவர் க அப்பாதுரையார் சொல்கிறார். இது அப்பாதுரையார். நெக்ஸ்ட்டு பாக்ஸ் இருக்குது. பாவாணர் தமிழ் சொல்வளம் கட்டுரையில் வித்து வகை வேர் வகை அரிதாள் வகை காய்ந்த இலை வகை இலைக்காம்பு வகை பூமடல் வகை அரும்பு வகை பூக்காம்பு வகை இகழ் வகை காய் வகை கனி வகை உள்ளீட்டு வகை தாவர கழிவு வகை விதைத்தோல் வகை பதர் வகை பயிர் வகை கொடி வகை மர வகை கரும்பு வகை காய்ந்த பயிர் வகை வெட்டிய விறகு துண்டு வகை மரப்பட்டை வகை பயிர் செறிவு வகை நிலத்தின் தொகுப்பு வகை செய்வகை நிலவகை நன்செய் வகை வேலி வகை காட்டு வகை ஆகியவற்றின் சொல்வளங்களையும் விளக்கியுள்ளார். நெக்ஸ்ட்டு நூல்வெளி. மொழிஞாயிறு என்றழைக்கப்படும் தேவநேய பாவனாரின் சொல்லாய்வு கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ்ச்சொல்வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது. இக்கட்டுரையில் சில விளக்க குறிப்புகள் மாணவர்களின் புரிதலுக்கு சேர்க்கப்பட்டுள்ளன. பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழியாராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். பாவாணர் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமொழி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். நெக்ஸ்ட்டு அலைக்கடல் தாண்டி மலை பல கடந்து எத்திசையிலும் பரவிய தமிழினத்தின் தமிழின் புகழ்மண பதிவுகளை நுகர்வோமா. எத்திசையும் புகழ்மணக்க. கடல் கடந்து முதலில் அச்சேறிய தமிழ் போர்ச்சுகீசிய நாட்டின் தலைநகர் லிசுபனில் 1554 கார்டிலா என்னும் நூல் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்நூல் ரோமன் வரிவடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் முழு பெயர் கார்த்திலா டி லிங்கோவா தமிழ் இ போர்ச்சுகஸ். கார்த்திலா டி லிங்கோவா தமிழ் இ போர்ச்சுகஸ். சரியா? பேர் இது அன்றைய காலத்திலேயே இரு வண்ணங்களில், அதாவது கருப்பு சிவப்பு மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ்தான். கீழே கொஞ்சம் வார்த்தைகள் கொடுத்து அதுக்கான பெயர் காரணம் கேட்டிருக்காங்க. தரிசு சிவில் கரிசல் முரம்பு புறம்போக்கு சுவல் அவல். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்களை பட்டியலிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. சொல்லுதல் அப்படின்னா பேசுதல். சொல்லுதல் அப்படின்ற பொருள் எல்லாத்துக்கும் இருக்குது. ஏன்னா பேசுதல் விளம்புதல் செப்புதல் உரைத்தல் கூறல் இயம்பல் மொழிதல் எல்லாமே சொல்லுதல் அப்படின்ற ஒரு பொருளை கொடுக்குது. நெக்ஸ்ட்டு கவிதை பிழை பார்க்கலாம். இரட்டுற மொழிதல். ஓகேவா? இரட்டுற மொழிதல் யார் எழுதுனது? சந்தக்கவி தமிழழகனார். ஓகேவா?
நுழைமுன் பார்க்கலாம். விண்ணோடும் முகிலோடும் உடுக்கலோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைத்து பேசப்படுகிறது. இவற்றுக்குள்ள ஆற்றலும் விரிவும் ஆழமும் பயனும் தமிழுக்கும் உண்டு என போற்றப்படுகிறது. தமிழ் கடலோடு ஒத்திருத்தலை இரட்டுற மொழிதலின் மூலம் அறிகையில் அதன் பெருமை ஆழப்படுகிறது, விரிவுபடுகிறது. ஓகேவா? ஆழிக்கு இணை பார்க்கலாம். ஆழிக்கு இணை. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகளமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்த தேதமிழ் ஈண்டு. தனிப்பாடல் திரட்டு. ஓகேவா? எழுதினவர் யார்? சந்தக்கவி தமிழழகனார். சொல்லும் பொருளும். துய்ப்பதுனா கற்பது, தருதல், மேவலால் பொருந்துதலால், பெறுதலால். பாடலின் பொருள். தமிழ் இயலிசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. முதல் இடை கடை ஆகிய முச்சங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. சங்கப் பலகையில் அமர்ந்திருந்த சங்கப்புலவர்களால் காக்கப்பட்டது. அடுத்தது கடல். கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் ஆகிய 3 வகையான சங்குகளை தருகிறது. மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. நெக்ஸ்ட்டு பாக்ஸு. பாடல் தமிழுக்கு கடலுக்கு. பாடல். முத்தமிழ் இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழ். கடலுக்குன்னு பார்த்தோன்னா முத்தினை அமிழ்து எடுத்தல். முச்சங்கம் பாடல். தமிழுக்கு முதல் இடை கடை ஆகிய முச்சங்கம். கடலுக்கு அப்படின்னா 3 வகையான சங்குகள் தருதல். வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். நெக்ஸ்ட்டு மெத்த வணிகலன். மெத்த ப்ளஸ் வணிகலன். தமிழுக்கு அப்படின்னா 50 காப்பியங்கள். கடலுக்கு அப்படின்னா மிகுதியான வணிக கப்பல்கள். நெக்ஸ்ட்டு சங்கத்தவர் காக்க. பாடல். அது தமிழுக்கு அப்படின்னா சங்க பலகையிலிருந்து சங்கப்புலவர்கள் பாதுகாத்தமை. கடலுக்கு அப்படின்னா நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இரற்ற மொழிதல் என்ன? ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது இரற்ற மொழிதல் அணி எனப்படும். இதனை ஸ்லேடை அணி என்றும் கூறுவர். செயலிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் ஸ்லேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நெக்ஸ்ட்டு நூல்வெளி. புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு, அதாவது 5ஆம் பகுதியில் கழக பதிப்பில் இருக்குது. ஓகேவா? தனிப்பாடல் திரட்டில் 5ஆம் பகுதியில் கழக பதிப்பில் தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலிலிருந்து இந்த பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. இப்பாடலை படைத்தவர் யாருன்னா தமிழழகனார். சந்தக்கவி என குறிப்பிடப்படும் தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். நெக்ஸ்ட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது, பார்த்துலாம். காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர்வண்டியில் இறங்கினார் தமிழறிஞர் கி.வா. ஜெகநாதன். அவரை மாலையிட்டு வரவேற்றனர். அப்போது கி.வா. ஜெகநாதன் அடடே, காலையிலேயே மாலையும் வந்துவிட்டதே என்றார். எல்லோரும் அந்த சொல்லின் ஸ்லேடை சிறப்பை மிகவும் சுவைத்தனர். கி.வா. ஜெகநாதனோட ஸ்லேடை. நெக்ஸ்ட்டு அடுத்தவரை பற்றி. இசை விமரிசகர் சுப்புடுவின் விமர்சனங்களில் நயமான ஸ்லேடைகள் காணப்படும். ஒருமுறை ஒரு பெரிய வித்துவானுடைய இசை நிகழ்ச்சியை விமர்சனம் செய்யும் போது அவர் குறிப்பிட்டது, அன்று கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல், குரலிலும் கம்மல். அன்று கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல், குரலிலும் கம்மல்னு சொன்னார். நெக்ஸ்ட்டு தமிழறிஞர் கி.ஆ.பெ. விஸ்வநாதன். கி.ஆ.பெ. விஸ்வநாதன் தமிழறிஞர். இவர் பல் மருத்துவத்தில் சிறப்பு பட்டம் பெற்ற நண்பர் ஒருவரை அறிமுகம் செய்து வைத்த போது இவர் பல்துறை வித்தகர் என்று குறிப்பிட்டார். பல்துறைனா பலதுறைன்னு சொல்லலாம், பல்துறைன்னு சொல்லலாம். இவை போன்ற பல ஸ்லேடை பேச்சுகளை நீங்கள் கேள்விப்பட்டீர்கள். அவற்றை தொகுத்து சொல்நயங்களை பதிவு செய்து கலந்துரையாடுக. இப்போ ஸ்லேடைன்றது சொல்நயத்தில் வருது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு உரைநடையின் அணிகலன்கள் விரிவானம். பார்க்கலாம். உரைநடையின் அணிகலன்கள். எழுதினவர் யார் அப்படின்னா எழில் முதல்வன். உரைநடையின் அணிநலன்கள். அணிகலன் கிடையாது, அணிநலன்கள். நல்லா பார்த்துக்கோங்க. எழில் முதல்வன் எழுதினது எது அப்படின்னு கூட கொடுத்துருக்கலாம். அதில் உரைநடையின் அணிகலன்கள்னு கொடுத்துருவாங்க, அணிநலன்கள்னு கொடுத்துருவாங்க. எது வரும்? அணிநலன்கள். ஓகேவா? ஓகே. நுழைமுன் பார்க்கலாம். சங்க இலக்கியம் நம் பாட்டனார் தோப்பு. இடைக்கால இலக்கியம் நம் தந்தையார் தோட்டம். இக்கால இலக்கியம் நம் பூங்கா. தோப்பு ஈந்த பயன்களையும் தோட்டம் தந்த நயங்களையும் பூங்காவின் அழகினையும் ஒன்று சேர்த்து உரைநடையின் அணிகலன்களாக காண்போமா?
கற்பனை உரையாடல். பங்கு பெறுவோர் யார்னா இணையத்தமிழனும் சங்கப்புலவரும் பேசிக்கிறாங்க. சங்கப்புலவர் ஒருவர் இயற்கை சூழ் இடமொன்றில் எழுத்தாணி கொண்டு ஓலைச்சுவடியில் எழுதி கொண்டிருந்தார். அப்போது அவர் முன் சிறிய கால இயந்திரம் ஒன்று தோன்றியது. அதிலிருந்து இன்றைய மனிதர் ஒருவர் இறங்கி புலவரை நோக்கி நடந்து வருகிறார். அச்சமும் அதைவிட வியப்பும் மேலோங்க பார்த்து கொண்டிருந்த புலவரின் கையை பற்றி குலுக்குகிறார். இணையத்தமிழன்: வணக்கம் ஐயா, நான் இணையத்தமிழன் வந்திருக்கிறேன். சங்கப்புலவர் சொல்றார்: இணையத்தமிழனா? வியப்பு: உங்கள் வருகையை என் தோழர் குன்றூர் கிழாரிடம் கூற வேண்டும். அவர் உங்களையும் உங்கள் ஊர்தியையும் குறித்து ஓர் ஆசிரியப்பா இயற்றி விடுவார். இணையத்தமிழன் சொல்கிறாரு: இருக்கட்டும் ஐயா, அவரை இன்னொரு வாய்ப்பில் பார்த்து கொள்ளலாம். என்னால் உங்களுடன் இங்கு 1 மணி நேரம் மட்டுமே இருக்க முடியும். அதற்குள் உங்களோடு இலக்கியம் பற்றி சிறிது நேரம் பேச விரும்புகிறேன். சங்கப்புலவர் சொல்கிறார்: கபிலரின் குறிஞ்சி பாட்டு பற்றியா? எம் போன்ற புலவரின் தனிச்செய்யுள்கள் பற்றியா? யாது பற்றி? இணையத்தமிழன் சொல்கிறார்: புலவரே, உங்கள் காலத்து பாடல்களை எல்லாம் பிற்காலத்தில் சங்க பாடல்கள் என்று தொகுத்து வைத்திருக்கிறார்கள். அவையெல்லாம் பாட்டும் தொகையுமாக நூல் விற்பனை நிலையங்களிலும் இணையத்திலும் கிடைக்கின்றன. சங்கப்புலவர் சொல்கிறார்: இணையமா? இணையத்தமிழன் சொல்கிறாரு: புலவரே, எங்கள் காலத்து அறிவியல் கண்டுபிடிப்புகளை காண உங்களை என்னுடன் பின்னர் ஒரு முறை அழைத்து போகிறேன். இப்போது இலக்கியம் குறித்து பேசலாம். சங்கப்புலவர் சொல்கிறார்: நீரும் பாக்கள் இயற்றுவீரோ? அகமா புறமா? அகத்துள் ஓமை மெய்ப்பாடு ஆகியன வைத்திருப்பீர்களா? நும் பாக்கள் ஆசிரியமா அப்படின்னு கேட்குறார் சங்கப்புலவர். இணையத்தமிழன்: ஆசிரியப்பாவா? அதையும் எழுத எங்களில் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள். எங்கள் காலத்தில் புது புது இலக்கிய வடிவங்கள் தோன்றியிருக்கின்றன. சங்க பாடல்களுக்கு பின் தமிழ் இலக்கியம் அற இலக்கியமாகி, காப்பியங்களாகி, சிற்றிலக்கியமாகி, சந்த கவிதைகளாகி, புது கவிதைகளாகி, இப்போது நவீன கவிதைகள் வந்து நிற்கிறது. உரைநடையின் வளர்ச்சியோ அளவற்றது. சிறுகதை, கட்டுரை, புதினம் இவையெல்லாம் எங்கள் கால இலக்கிய வடிவங்கள். நெக்ஸ்ட் சங்கப்புலவர் சொல்கிறாரு: உரைநடையா? தொல்காப்பியர் கூறுகிறாரே. இணையத்தமிழன்: அதேதான், நீங்களும் நானும் பேசுகிறோமே, அதுதான் உரைநடை. பேசினால் உரையாடல், எழுதினால் உரைநடை. பெரும்பாலும் உரைநடை வடிவில்தான் நாங்கள் இலக்கியம் படைக்கிறோம். சங்கப்புலவர் சொல்கிறாரு: எம்முடைய பாக்களின் உத்திகளை நீவிர் பயன்படுத்துவீரோ? இணையத்தமிழன்: என்ன அப்படி கேட்டுவிட்டீர்கள்? நீங்கள் தந்த உத்திகளில் சிலவற்றை நீங்கள் தந்த பெயரிலும் சிலவற்றை நாங்கள் வைத்த பெயரிலும் பயன்படுத்துகிறோம். சங்கப்புலவர் கேட்கிறார்: மகிழ்ச்சி. உணர்ச்சிகளை காட்ட ஓமை கொண்ட மொழிநடையே ஏற்ற கருவி. இவற்றை நீவிர் எப்படி பயன்படுத்துவீர்? இணையத்தமிழன் சொல்கிறாரு: திருப்பரங்குன்றத்தில் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த 2 பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று குறிஞ்சி மலர் என்னும் நூலில் நா. பார்த்தசாரதி ஓமையை பயன்படுத்தி உள்ளார். சங்கப்புலவர் சொல்கிறாரு: அருமையான ஓமையை கூறினீர். அடுத்து இணையத்தமிழன்: இன்னும் உண்டே. உங்களுக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த தண்டி என்பவர் உருவகத்தை பற்றி ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் என்று எழுதியிருந்தார். எங்கள் இலக்கியங்களில் ஓமையை விட உருவகமே உணர்வுகளை தூண்டி எழுப்புவதில் வெற்றி பெறுகின்றது. முகநிலவில் வியர்வை முத்துகள் துளிர்த்தன என்று உருவகமாக எழுதுகிறார்கள். களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்துவிட்டது. உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்குச் சான்று. இது எங்கள் காலத்தில் வாழ்ந்த அறிஞர் அண்ணா அவர்களின் உரைநடை. சங்கப்புலவர் சொல்கிறார்: அட, என்னே அவரது கற்பனை! மேலும் கேட்க பெருவிளைவு கொள்கிறேன். இணையத்தமிழன் சொல்கிறார்: விதவிதமான ஓமைகளை நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள். அவற்றுக்கெல்லாம் பிற்காலத்தில் தோன்றிய இலக்கண நூல்களில் பெயர் வைத்திருக்கிறார்கள். ஓம உருபு மறைந்து வந்தால் அதற்கு எடுத்துக்காட்டு ஓமையணி என்று பெயர். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இந்த திருக்குறளில் ஓம உருபு இல்லை. இதை நாங்கள் உரைநடையிலும் பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு ஓமையணியை உரைநடையில் பயன்படுத்துகையில் இணை ஒப்பு, அதாவது அனலாஜி என்கிறோம்.
நெக்ஸ்ட்டு ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. புரோகிதருக்கான அமாவாசை காத்திருப்பதில்லை என்று எழுத்தாளர் வ. ராமசாமி மழையும் புயலும் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். எண்ணெய் செறிவு சங்கப்புலவர் சொல்கிறார். நெக்ஸ்ட் இணையத்தமிழன். அக்ரிணை பொருள்களையும் உயர்திணையாக கருதி கற்பனை செய்து பழகுவோம், எழுதுவோம். சங்ககால புலவர் சொல்றார். இலக்கணத்தில் இது உண்டே. தொல்காப்பியர் ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருள்கள் சொல்லுன போலவும் கேட்குன போலவும் சொல்லியாங்க அமையும். செய்யுளியல்ல 192 என்று எழுதும் திறத்தை குறிப்பிட்டிருக்கிறார். உயிர் இல்லாத பொருள்களை உயிர் உள்ளன போலவும் உணர்வு இல்லாத பொருள்களை உணர்வுடையன போலவும் கற்பனை செய்வதுண்டு என்று எடுத்துக்காட்டி இருக்கிறார். நெக்ஸ்ட் இணையத்தமிழன் கேட்கிறார். நீங்கள் குறிப்பிட்ட இரண்டையும் நாங்கள் இலக்கணை என்கிறோம். சோலையில் புகுவேன், மரங்கள் கூப்பிடும், விருந்து வைக்கும், ஆலமர நிழலில் அமர்வேன், ஆள் என் விழுதை பார், அந்த அரசுக்கு இஃது உண்டா என்னும் அரசு கண்ணீர்ப்படும், யான் விழுதின்றி வானுற ஓங்கி நிற்கிறேன், என்னை மக்கள் சுற்றிச் செல்கிறார்கள், கான் என்னும் வேம்பு என் நிழல் நலஞ்செய்யும், என் பூவின் குணங்களை சொல்கிறேன் வா என்னும், அத்தி நாகை விழா மா வில்வம் முதலிய மரங்கள் விழியாமல் இருக்குமோ, சிந்தனையில் அவைகளின் நுட்பங்கள் விளங்கும், மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றுமுற்றும் பார்ப்பேன், மனம் அமைதி எய்தும். எங்கள் கால தமிழ்த்தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார் இப்படி எழுதியிருக்கிறார். நெக்ஸ்ட் சங்கப்புலவர். மோனையும் எதுகையும் செய்யுளில் வருமாயின் இனிய ஓசை இன்பம் விளையும், இவற்றினை நீவிர் உரைநடையில் பயன்படுத்துவீரா? இணையத்தமிழன் சொல்கிறார். ஆம், இதோ தென்றல் அசைந்து வரும் தேன்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும், குரவமும் முல்லையும் நறுமணங்கமழும், கோலமாமயில் தோகை விரித்தாடும், தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும், இத்தகைய மலையினின்று விரைந்து வழிந்திறங்கும் வெள்ளரிவு வட்டச் சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர் திவலைகள் பாலாவி போர் பறந்தெழுந்து மஞ்சியோடு சேர்ந்து கொஞ்சிக் குலாவும் என்று சொல்லின் செல்வர் ராபிசே தமிழின்பம் என்னும் நூலில் எழுதியுள்ளார். சங்கப்புலவர். அருமை. உணர்வு வெளிப்பாட்டிற்கும் சொல்லப்படும் கருத்திற்கு அழுத்தம் தரவும் நீவிர் உரைநடையில் வேறு என்ன உத்திகளை பயன்படுத்துவீர்? இணையத்தமிழன் சொல்கிறார். இதற்காக சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்ய மு. வரதராஜனார் தம் நாட்டுப்பற்று என்னும் கட்டுரை தொகுப்பில் வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும், அரிசி காய் கனி முதலியவை வேண்டும், உடை வீடு முதலியவை வேண்டும், காசும் காகித நோட்டும் வேண்டும், இன்னும் பல வேண்டும், இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். சங்கப்புலவர். மிகச் சுவையாக உள்ளது. இன்னும் வேறென்ன உத்திகள்? இணையத்தமிழன். இருக்கின்றனவே. படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும். உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்லுவது முரண்படும் மெய்மை, அதாவது பாரடாக்ஸ். இதோ அதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கும் நாம் பயப்பட வேண்டாம். இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கும் நாம் பயப்பட வேண்டாம். சங்கப்புலவர் சொல்றார். மேலும் இணையத்தமிழன். முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவார்கள். கலப்பில்லாத பொய். இதை சொல் முரண், அதாவது ஆக்சிமோரான் என்கிறோம். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவோம். இதனை எதிரிணை இசைவு அனிதெசிஸ் என்கிறோம். நெக்ஸ்ட்டு குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புலிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம், மெலிந்த எலும்பு கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் மறுபக்கம். கேடுகெட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம் தோழர்களை சிந்தியுங்கள் என்று தோழர் ப. ஜீவானந்தம் எழுதியிருப்பது இதற்கு நல்ல எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட் சங்கப்புலவர் கேட்குறாரு. கேட்கும் போதிலே
சிலிர்ப்பு உண்டாகிறதே. இணையத்தமிழன் சொல்கிறாரு. புலவரே, இதையும் கேளுங்கள். விடை தர வேண்டிய தேவை இல்லாமல் கேள்வியிலேயே பதில் இருப்பதைப் போலவும் எழுதுவோம். அது உணர்ச்சி வெளிப்பாட்டிற்கு உதவக்கூடியது. அவர் பெரியார். ஈவேரா. அவர் பேசாத நாள் உண்டா? குரல் கேட்காத ஊர் உண்டா? அவரிடம் சிக்கித் திணறாத பழமை உண்டா? எதைக் கண்டு அவர் திகைத்தார்? எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாதது? எனவேதான் பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன். இது பெரியாரை பற்றி அறிஞர் அண்ணா பேசியது. எப்படி இருக்கிறது ஐயா? சங்கப்புலவர். உணர்ச்சி பெருவெள்ளம் இதன் உச்சநிலை. கிளைமேக்ஸ் என்ன? இணையத்தமிழன். உச்சநிலைதானே இருக்கிறதே. சொல்லையோ கருத்தையோ அடுத்தடுத்து வைக்கும் முறையிலே உள்ள சிறப்புதான் இது. இந்தியாதான் என்னுடைய மோட்சம். இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை. இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் யௌவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று பாரதி என்னும் தமிழ் கவிஞர் நம் நாட்டை உயர்த்தி கூறுகிறார். நெக்ஸ்ட் சங்கப்புலவர் சொல்றார். மிக்க மகிழ்ச்சி. நீ தமிழ் உரைநடை செழுமை பற்றி கூற மேலும் அவற்றை படித்து இன்புற அவாம் உறுகிறேன். இணையத்தமிழன் சொல்கிறாரு. அதற்கென்ன புலவரே, அடுத்த முறை வரும்போது என்னுடைய மடிக்கணினியில் சேமித்து வைத்துள்ள பல்வேறு இலக்கியங்களை உங்களுக்கு தருகிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நேரமாகிவிட்டது. போய் வருகிறேன். புலவரே. சங்கப்புலவர். போய் வாரும். மடிக்கணினி என்று ஏதோ கூறினீர். அப்படியென்றால் என்னவென்று கேட்பதற்குள் பறந்து விட்டாரே. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு பாக்ஸு மேலே இருந்துச்சு. உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது பார்க்கலாம். முதல் தமிழ் கணினி. தமிழ்மறையான திருக்குறளை தந்த திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி 1983 செப்டம்பரில் DCM டேட்டா ப்ராடக்ட்ஸ் என்னும் தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்தது. இக்கணினியில் முதல் முறையாக தமிழ் மொழியிலேயே விவரங்களை, அதாவது டேட்டா உள்ளீடாக செலுத்தி நமக்கு தேவையான தகவல்களை வெளியீடாக கணினியிலிருந்து பெற முடிகிறது. இந்த கணினி தமிழ், ஆங்கிலம் ஆகிய 2 மொழிகளையும் கையாளக்கூடியதாக அமைந்தது. சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளிவிவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்திற்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினியும் திருவள்ளுவரே. ஓகேவா? அவ்வளோதான். இந்த ஏழில் உள்ள இது முடிஞ்சது. நெக்ஸ்ட் இதில் லாஸ்ட்டாக உள்ள அந்த பாக்ஸஸ் பார்த்துடலாம். நூல்வெளி. எழில் முதல்வன் எழுதிய புதிய உரைநடை என்னும் நூலிலுள்ள உரைநடையின் அணி நலன்கள் என்னும் கட்டுரையின் சுருக்கம் இங்கு உரையாடல் வடிவமாக மாற்றி தரப்பட்டுள்ளது. இது உரைநடையின் அணி நலன்கள். இது எதில் உள்ளது அப்படின்னா புதிய உரைநடை அப்படின்ற நூலில் உள்ளது. எழில் முதல்வனோடது. இவருடைய இயற்பெயர் மா. ராமலிங்கம் என்கிற எழில் முதல்வன் மாநிலக் கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியை தொடர்ந்தார். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றால் தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர். மரபு கவிதை, புதுக்கவிதை படைப்பதிலும் வல்லவர். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும், யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றிய பெருமைக்குரியவர். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். நெக்ஸ்ட்டு, தொன்று தொட்டு இன்று வரை நின்று நிலவும் ஊர்கள், தொன்மை தமிழ் நாகரிகத்தின் வேர்கள், இலக்கியத்தின் சீர்களில் முன்தோன்றிய மூத்தகுடி பார்க்கலாம். வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். சிலப்பதிகாரத்தில் காடு காண்காதையில். ஓகேவா? சிறுமலை பற்றி இதில் இருக்குது. சிறுமலைன்றது திண்டுக்கல் மாவட்டத்தோட ஒரு ஊர் சிறுமலை. ஓகேவா? அவள் தான். நெக்ஸ்ட் இலக்கணம் தனியாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.